எல்லோருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ராமசுப்ரமணியம், நுரையீரல் சிறப்பு மருத்துவர், காவேரி மருத்துவமனை. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேச போகிறோம். அது என்னன்னா குரட்டை. ஸோ இந்த குரட்டை வர்றதே இது என்னங்க, இது சின்ன வயசுக்காரங்களும் விடுறாங்க, பெரிய வயசுக்காரங்களும் விடுறாங்க. யூஸ்வலாக குண்டா இருக்கிறவங்க தான் விடுவாங்கன்னு சொல்லுவாங்க, ஒல்லியா இருக்கிறவங்களும் விடுறாங்களே. இதெல்லாம் பிரச்சனையா இல்லையா? வயதுனாலையும் இல்லை நார்மலாக இருக்கிற சில விஷயங்கள், ஒரு ஆழ்ந்த தூக்கத்தில் போகிறப்பவும் எப்பயோ ஒரு தடவை அவங்க குரட்டை விடுவாங்க. அதெல்லாம் ரொம்ப நார்மலான விஷயம், அது எல்லாத்துக்குமே நடக்கக்கூடிய விஷயம். பட் சில பேருக்கு ஒரு 15லேருந்து 20% மக்களுக்கு இந்த குரட்டையோட சேர்ந்து இன்னும் சில பிரச்சனைகள் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த குரட்டையோட சத்தம், ரொம்ப சத்தமாக குரட்டை விடுவாங்க. நம்ம ரூம்ல தூங்குறாங்கன்னா அந்த ரூமுக்கு வெளியில வரைக்கும் கூட அந்த குரட்டை சத்தம் கேட்கலாம். அதோட சேர்த்து இரவு தூக்கம் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுறது. அவங்க தூங்கிட்டே இருக்கிறப்ப திடீர்னு மூச்சு அடைக்கிற மாதிரி இருந்து அவங்க எந்திரிக்கிறது, காலை நேரத்துல வேலை பார்க்கும்போது தன்னறியாம தூங்குறது, பிளஸ் தூங்கணும் போல இருக்கிறது, ரொம்ப டயர்டா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றது, பிபி. பட் இந்த குரட்டனாலேயே நிறைய பேருக்கு இந்த மாதிரி பிபி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க அது ஒரு நோயா இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஸ்லீப் ஸ்டடி அப்படின்னு ஒரு ஸ்டடி பண்ணுவோம். ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக நம்ம தூங்கும் போது அந்த நம்மளோட உடம்புல இருக்கிற எல்லாத்தையும் மெஷர் பண்ணி பார்ப்போம் நம்ம. அப்போ அது நோயா இருக்கா இல்லையா அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஸோ குரட்டை மெயினாக ஏன் வருது அப்படின்னா, இங்கே மூக்குலேருந்து உள்ள வரைக்கும் மூச்சுக்குள்ளாய் போகிற இடத்துல ஏதோ ஒரு இடத்துல அடப்பு வரும்போது தான் அது வழியாக காற்று போகும்போது ஒரு சத்தத்தை உருவாக்குது. அதான் குரட்டை. நிறைய பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த மூக்குல தண்டுவடம் ரொம்ப வளைஞ்சிருக்கலாம், உள்ளுக்குள்ள சதை வளர்ந்துருக்கலாம், இல்லை டான்சில், அடினாய்டு அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கலாம், பெரிய தைராய்டு கட்டி போய் மூச்சுக்குள்ளாய் அமுக்கலாம். இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அப்நார்மலா இருக்கிற பிரச்சனையை ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ணா குரட்டையை முற்றிலும் சரி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது ஒரு சாரருக்கு. இன்னொரு சாரருக்கு இந்த மாதிரி எதுவுமே இருக்காது, நார்மலா இருக்கும். மூக்கு தண்டுவடம்லாம் நார்மலா இருக்கும், சதை எதுவும் வளர்ந்துருக்காது. பட் அவங்களுக்கு முக்கியமான விஷயம் என்னவா இருக்குன்னா உடல் எடை. அந்த உடல் எடை அதிகமாக இருக்கிறப்போ இந்த கழுத்து பகுதியில் பார்த்தோன்னா நிறைய கொழுப்பு போய் சேர்ந்துருக்கும். அந்த கொழுப்பு போயிட்டு நம்ம மூச்சுக்குள்ளே அமுக்கிறனால தான் நம்மளுக்கு குரட்டை வருது. ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் விஷயம் வெயிட் குறைக்கணும். அப்போ அந்த வெயிட் குறைக்கிற வரைக்கும் அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த சுருக்கம் வராமல் தடுக்கணும். அப்போ அந்த சுருக்கம் வராமல் தடுக்கிறதுக்கு முகத்தில் மாஸ்க் வச்சு அந்த மாஸ்க் வழியாக காற்று ப்ரெஷரோட காற்று கொடுக்கும். அப்போ என்ன ஆகும்னா சுருக்கம் விரிவடையும், நம்மளுக்கு காற்று ஈஸியாக உள்ளே போயிட்டு வரும், நம்மளுக்கு குரட்டை பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இதுதான் அதுக்கான வைத்தியம். இது சிபேப் தெரப்பி அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு சாரர். எல்லா சாரருக்குமே முக்கியமான விஷயம் உடல் எடை. எப்போதுமே நம்ம உயரத்துக்கு தகுந்த உடல் எடையை மெயின்டைன் பண்ணணும். சிகரெட் ஸ்மோக்கிங், இப்போ மது பழக்கங்கள், இதெல்லாம் அறவே தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது எல்லாத்தையும் சேர்ந்து பண்றப்போ குரட்டையிலிருந்து நம்ம முழுவதும் முன்னேறதுக்கு வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நிறைய இருக்கு. தேங்க்யூ.